अरे इंगा मेली प्याज നമ്മുടെ മാംഗൂസ് හම්බුණා ඔස්ට්‍රේලියාවෙන්. ஸோ அம்மாவுக்கு நாங்கள் அந்த ஓஸ்ட்ரியன் பிட்ஸா கொண்டு வந்துட்டு அம்மா அது ஓஸ்ட்ரியன் பிட்ஸா இன்றைக்கி இதை முதலாக சாப்பிட்ணும். அம்மாவுக்கு அதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு தந்துட்டு நாங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு அம்மா நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் எங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த பிட்ஸா. நல்லா சூப்பர் கிறிஸ்பியாக இருக்கும், நல்ல டேஸ்ட், சூப்பரான பிட்ஸா, ரொம்ப பிடிச்சி போயிட்டு அம்மாவும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, நாங்களும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வீடியோ செய்யணும் சாப்பிட இல்லாமல் போகணும், ஏன்னா அவள் வீடியோ செஞ்சுக்கிட்டே இருக்கு, நாங்கள் எல்லாம் சாப்பிட முடிக்கணும், அப்புறம் அவளுக்கு சாப்பாடு இல்லை.